திரையுலகில் எதுவும் சாத்தியமே. திரையுலகம் தமிழக முதல்வரிடம் கோரிக்கை கொடுக்க நடத்திய பேரணியில் முதல்வர் ஜெயலலிதாவை போன்று பெண் ஒருவரையும் பங்கேற்க செய்தனர் சிகை அலங்கார சங்கத்தினர். எனக்கும் தமிழ் நல்லா தெரியாது, பரவாயில்லையா? இது ஒன்று என்ன இந்த மாதிரி எல்லாம் வந்திருக்கீங்க, ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது, பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. ஓகே, போதுமா? போதும். 10 அம்ச கோரிக்கையோடு முதல்வர் ஜெயலலிதாவிற்கு நன்றி தெரிவிக்க நடத்திய பேரணியில் ஆட்டமும் கொண்டாட்டமும் அதிக அளவில் இருந்தது. ஷேக் பரீத்துடன் பிரேம்ராஜ், ரெட்பிக்ஸ் நியூஸ்.